ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு லவ் பேர்ட்ஸ் டீலிங் தமிழ். இன்றைக்கி நம்ம லவ் பேர்ட்ஸை பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோ பார்க்கணுன்னா இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷனில் எல்லாமே வரணுன்னா இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கொஞ்சம் எங்களுக்காக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம ஆன் லவ் பேர்ட்ஸ் பென் லவ் பேர்ட்ஸை எப்படி கண்டுபிடிக்குதுன்ற பார்க்க போகிறோம். பாருங்கள், இப்போ நான் கையில் வச்சது வந்து ஒரு பென் லவ் பேர்ட்ஸ். இது பாருங்கள், நான் காட்டுறேன். இது பாருங்கள், இந்த மூக்கு இருக்கு இல்லையா, ஒயிட்டாக இருந்தால் அது வந்து பென் லவ் பேர்ட்ஸு, டார்க் ப்ளூவாக இருந்தால் அது ஆன் லவ் பேர்ட்ஸு. இன்றைக்கி பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். பாருங்கள், இப்போது நான் ஆன் லவ் பேர்ட்ஸ் காட்டுறேன். பாருங்கள், ஆன் லவ் பேர்ட்ஸ் வந்து மூக்கில் டார்க் ப்ளூ இருக்கும். இது வந்து ஆன் லவ் பேர்ட்ஸ், உங்களுக்கு பார்த்தா தெரியும். இது வந்து ஆன் லவ் பேர்ட்ஸ், இது வந்து பென் லவ் பேர்ட்ஸ். இதுக்கும் வித்தியாசம் உங்களுக்கு தெரியும். இது பாருங்கள், இது டார்க் ப்ளூவாக இருக்கு இல்லையா, டார்க் ப்ளூவாக இருக்கிறது வந்து ஆன் லவ் பேர்ட்ஸ், ஒயிட்டாக இருக்கிறது வந்து பென் லவ் பேர்ட்ஸ். நீங்கள் ரெண்டு கிட்ட பார்த்தா உங்களுக்கு தெரியும் தெளிவாக. இனி பாருங்கள், இனி பார்த்ததில் உங்களுக்கு எதாவது டவுட்டோ மற்ற எதாவது இருந்தால் என்கிட்ட கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். உங்களுக்கு என்னோடய டவுட் எதாக இருந்தாலும் உங்களுக்கு க்ளியர் பண்ணுறேன். பாருங்கள், என்னோடய வீடியோ தொடர்ந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நன்றி.